எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். ஏன் துக்கமா இருக்கீங்க? இடைவிடாமல் ஜெபம் செய்யுங்கள். ஸ்தோத்திரம் உங்களுடைய வாயிலிருந்து இருக்கட்டும். ஸ்தோத்திரம் என்ற வார்த்தை தொடர்ந்து சொல்லுங்க. இங்க சொல்லுது 18வது வசனத்தில், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அடி விழுகுதா? ஸ்தோத்திரம் சொல்லுங்க. வறுமையில இருக்கீங்களா? ஸ்தோத்திரம் செய்யுங்க. பண வரவில்லையா? ஸ்தோத்திரம் செய்யுங்க. வீடு வாடகை கட்ட முடியலையா? ஸ்தோத்திரம் செய்யுங்க. வாழ்க்கையில ஏமாற்றம் மிஞ்சி இருக்கா? ஸ்தோத்திரம் செய்யுங்க. உதவி செய்வார் இல்லாமல் நிர்கதியா நிக்கிறீங்களா? ஸ்தோத்திரம் செய்யுங்க. எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்க. எதை குறித்தும் கலங்காமல் ஸ்தோத்திரம் செய்யுங்க. நாளைய தினம் தேவனுடைய கையில இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை தேவனுடைய கையில இருக்கு. அவர் நிர்ணயித்ததுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். ஏன் பயப்படுறீங்க? ஸ்தோத்திரம் செய்யுங்க. உங்களை இந்த உலகம் ஏமாற்றி தந்திரமா பேசும். இந்த உலகம் நாளை குறித்து நீ பயமில்லாமல் இருக்கிறீங்க. சேர்த்து வை, சேர்த்து வை. உடைய வம்சத்துக்கு சேர்த்து வை. 3 தலைமுறைகளுக்கு சேர்த்து வை. இதோ நாளைக்கு வருகை வந்தால் 3 தலைமுறைக்கு சேர்த்து வைத்தது என்னவாகும்? மண்ணில் மக்கி போகுமே. மண்ணில் அல்லவா மக்கி போகும். தேவனுடைய வருகை வரப்போகுது என்று சொல்லுகிறவர் யார்? உண்மையுள்ளவர். உண்மையுள்ளவர் இதை உரைத்துக் கொண்டிருக்கிறார். உள்ளாங்கா தோன்றுகிற காரியங்கள் இருந்தா வழி விலகிருங்க. நன்மையானதை ஏற்றுக்கொள்ளுங்க.